ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நேற்று நடந்த மேட்ச்சு. ட்ரெண்ட் ட்ராக்கர்ஸ் நார்த்தன் சூப்பர் ஜார்கர்ஸ். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மொத்தத்தில் 3 டீம் இறக்கிருக்கு, 2 கான்டெக்ஸ்ட்டு. இது ஒரு சிம்பிள் வழியாக இருக்குது. எப்படி சொன்னீங்கன்னா, இப்போ வந்து 2 கோடி ரூபா மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 35 ரூபா டிக்கெட்டில் வந்து 2 போட்டிருக்கேன். அது எனக்கு போட்ட காசு எனக்கு கிடச்சிருச்சு. அவங்களுக்கு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா 605, 598 இந்த பாயிண்ட் தான் இருக்குது. அதே போல் தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா 617 பார்த்தீங்கன்னா 10 லட்சம் மேட்ச் போட்டோம். இது வந்து 99 ரூபா டிக்கெட். இது சொல்லப்போனால் எனக்கு லாபம் வந்து இது 10 லட்ச ரூபா மேட்ச்சில் வந்து ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் போட்ட மேட்ச் பார்த்தீங்கன்னா இது மாதிரிக்க டிக்கெட் அமௌண்ட்டு கூட உள்ளதில் வந்து ரெடியாக்கி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பாசிபிளாக இருக்கும். இப்போ 10 லட்ச ரூபா மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்திருக்கவங்க வந்து 960 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, பரவாயில்ல. நான் பார்த்தீங்கன்னா 617 பாயிண்ட்டு. இப்போ எனக்கு வந்து 50 ரூபா லாபம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா மேட்ச்சில் ஃபஸ்ட்டு வந்தவங்க வந்து 995 பாயிண்ட்டு. நான் இதில் வந்து 605. இதில் சொல்லப்போனால் இதில் போட்ட காசு தான் வந்துச்சு. அந்த மேட்ச்சில் வந்து 50 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. இது கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணிங்கன்னா எப்போயும் நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.